Hello everyone, welcome to our channel Parent Happily. இன்னைக்கு டாபிக் என்னன்னா vowel digraphல ஆல்ரெடி AI சவுண்ட் பார்த்தாச்சு, EA சவுண்ட் பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் EE. That is, when two vowels are walking, first vowel say its name. Okay, so இந்த ரெண்டு E வந்து ஒன்றா இருந்துச்சுன்னா we have to say E. Okay, eat, meet. ஓகேவா, இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து இ, தட் இஸ் லாங் இ சவுண்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும். இ, சி, ட்ர, இ, ட்ரீ, ஈட், ஃபீட், ஈத், டீத், பி, மீட், ஸ்வீட், ஷீப், கீப், டீப், த்ரீ, சீட், குயின், green, cheese, reel, speech. So these are all the EE sound words. So we have to say long E soundல தான் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும். ரெண்டு E வந்து ஒரு வேர்டில் ஒன்றா இருந்துச்சுன்னா we have to say E. E, see, green, squeeze, teenager, coffee, succeed, engineer, degree, agree, breeze, committee. ஸோ இதெல்லாம் வந்து இ வேர்ட்ஸ். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் போகலாம். ஸோ ரைட் ஈச் வேர்ட் beside its meaning. First one, not awake. So not awake, asleep. To bend on one leg. What is that? A nail. A small river, creek. A metal, steel. A group of ships, sleet. A part of a shirt, sleeve. Part of a fishing rod, reel. Icy rain, fleet. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஒர்க் ஷீட் வந்து ரைட் ஈச் வேர்ட் அண்டர் த கரெக்ட் பிக்சர்ஸ். ஸோ பிக்சர்ஸ் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இ வேர்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் அவங்க டிக்டேட் பண்ணி அவங்க நல்லா தரவானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷீட்டாக அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஸோ திஸ் இஸ் பி, திஸ் ஒன் ஷீப், சீஸ், குயின், teeth, three, feet, seed, and the last one is wheel. So these are all the E sound words. It's very simple. So ரெண்டு E வந்து சேர்ந்து வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் vowel வந்து say its name. அதாவது லாங் E சவுண்ட், அந்த லெட்டர் வந்து அதோட சவுண்டை தான் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஓகேவா, இந்த வீடியோ இதோடு முடிக்கிறேன். பாய், தேங்க்யூ.